ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மொட்டமாடி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரைபாடு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பட்ஜெட், அதாவது உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ட்ரைபாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரைபாடு வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து அமேசானோட டைரக்ட் ப்ராடக்ட். அவங்க குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததில் அந்த பில்டு குவாலிட்டி எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இதில் பார்த்திங்கன்னா டிஎஸ்எல்ஆர் மட்டும் இல்லாமல் மொபைலும் நீங்கள் வந்து இதில் போர்ட் பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணுறதுக்கான ஃப்ரண்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அது வந்து மோஸ்ட்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து என்னோடய டிஎஸ்எல்ஆர் கேமை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதோட வியூ காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா சைடில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அண்டு 3 லேயர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆள் நின்னாங்கன்னா அவங்களோட நெஞ்சு வரைக்கும் அந்த இதோட ஹைட் வருது. நான் நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அந்த எந்த லெவலுக்கு ஹைட் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது ஒரு ஸ்பேர் போயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இதில் ஒரு ஃப்ளெக்சிபிள் இருக்கும். உங்கள்கிட்ட நீங்கள் எதாவது போயிடுச்சுன்னா கூட இதில் நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஓகே, அவ்வளோதான். இந்த ட்ரைபாடை பற்றியே போட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மற்றபடி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.